Hello friends, welcome to Ranjini's Kitchen. In the video Philips OTG ஓட unboxing and review தான் பார்க்க போறோம். நான் இந்த OTG 6 months யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுல நான் நிறைய dishes ட்ரை பண்ணி பார்த்தேன். எது நல்லா வந்துச்சு, எது நல்லா வரல, என்ன dishes பண்றதுக்கு இந்த OTG செட் ஆகும் அப்படிங்கற என்னோட honest and thorough review தான் ஷேர் பண்ணிருக்கேன். உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், OTG வந்து அடுப்பு பக்கத்துல வைக்க கூடாது. நான் இப்ப வீடியோ ஷூட் பண்றதுக்காக ஒரு 5 minutes இந்த சைடு எடுத்து வச்சிருக்கேன். என்னோட parallel kitchen அடுப்புக்கு அந்த சைடு உள்ள கவுண்டர் டாப்ல தான் நான் OTG வச்சிருப்பேன். அடுப்பு பக்கத்துல வைக்க கூடாது. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் பார்க்கலாம். நான் வாங்கின மாடல் பார்த்தீங்கன்னா HD6975/00. இதோட மெஷர்மெண்ட்ஸ் எவ்வளோ லென்த்து பிரெத் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நாம் பார்த்துட்டு நம்ம கிச்சனில் வைக்கிறதுக்கு இந்த ஸ்பேஸ் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அமேசானில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நல்லா நீட்டாக பேக் பண்ணி வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அமேசான் கார்ட்போர்ட் பாக்ஸு, அதுக்குள்ளே ஃபிலிப்ஸோட கார்ட்போர்ட் பாக்ஸு, அதுக்குள்ளே ஓடிஜி வந்து நல்லா சேஃபாக பேக் பண்ணி சென்ட் பண்ணியிருந்தாங்க. எந்த டேமேஜும் இல்லாமல் எனக்கு கிடச்சிது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் நான் பின்னாடி டீட்டெயில்டாக சொல்கிறேன். இதோட மெயின் ஃபங்க்ஷனாக என்ன சொல்கிறாங்கன்னா ஆப்டி டெம்பரேச்சர் டெக்னாலஜி தான் மெயின் ஃபங்க்ஷனாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது குக்கீஸு கேக்கெல்லாம் கரிஞ்சிடாமல் ஈவனாக குக் ஆகும் அப்படின்றது தான் ஆப்டி டெம்பரேச்சர் டெக்னாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. நான் வாங்கினது பார்த்திங்கன்னா 25 லிட்டர் கெப்பாசிட்டி. இதோட எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 9595. எனக்கு ஆஃபர் ப்ரைஸில் 7000க்கு கிடச்சிது அமேசானில். இதை விட ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா சேல் டைம்லலாம் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து சைனா ப்ராடக்ட் தான், மேட் இன் சைனா. நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேரோட நம்பர் வந்து அங்கேயே கொடுத்துருக்காங்க. இந்த சைடு நமக்கு ஏதாச்சும் இஷ்யூஸ்னால் கால் பண்ணுறதுக்கு. அதுக்கு இன்னொரு சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க, ஒரு 6 ஸ்டெப்ஸு. அதாவது நம்ம ஓடிஜி வாங்கினோன்னே ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், அதாவது ஒரு க்ளீன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணணும், ஃபஸ்ட்டு யூசேஜ் எப்படி இருக்கணும் அப்படின்றத அந்த இடத்துல வந்துட்டு குயிக் ஸ்டார்ட் கைட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து படித்து பார்த்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெர்மோகோல்லாம் வச்சு நல்லா நீட்டாக பேக் பண்ணியிருந்தாங்க. எந்த டேமேஜும் இல்லாமல் வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அந்த ஒயர் இருக்குது இல்லையா, அது வைக்கிறதுக்கு பின்னாடி தனியாக வந்து ஒரு ஹூக் மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அங்கங்கே வந்து ஒயர் வந்து சுற்றிட்டு தொங்கிட்டு இருக்காது. இப்போது இது கூட என்னென்ன ஆக்சசரிஸ் வந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா டைட்டாக பேக் பண்ணியிருந்தாங்க, பிரிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா க்ரம் ட்ரே, இது வந்து வேஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் பேக்கிங் ட்ரே பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். இது 25 லிட்டர் கெப்பாசிட்டி இல்லையா, நம்ம கை வச்சோம்னா அந்த ஒரு ஜான் சைஸ் தான் இருந்துச்சு. நாம் வந்துட்டு கேக் பேக் பண்ணுறதுக்கு அந்த வந்து டின்லாம் வாங்கினோம் அப்படின்னா அந்த சைஸில் வந்துட்டு ஃபிட் ஆகிற மாதிரி நம்ம பார்த்து வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கிரில் ரேக் கொடுத்துருந்தாங்க, ஒயர் ரேக் மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா கிரில் ரேக்கு. இது கூட ஒரே ஒரு ரோட்டிசரி ராடு, அந்த ரோட்டிசரி ராட் வச்சு தான் சிக்கன் ஃபுல் ரோஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணுறதுக்காக ரோட்டிசரி ராடு வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா 2 டாங்ஸ் கொடுக்குறாங்க. நான் வந்து அந்த டாங்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதில்ல, கையிலேயே தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஹேண்ட் க்ளவுஸ் யூஸ் பண்ணி தான் நான் எடுத்துக்கிறேன். ஒரு டாங் பார்த்திங்கன்னா நம்மளோட பேக்கிங் ட்ரே, அப்புறம் இந்த ஒயர் ரேக் இருக்குது இல்லையா, க்ரில்லிங் பண்ணோம் அப்படின்னா அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு டாங்கு. இந்த டாங் வந்து பார்த்திங்கன்னா அதை எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து இது யூஸ் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் நான் வந்துட்டு ஹேண்ட் க்ளவுஸ் யூஸ் பண்ணி அப்படியே நான் எடுத்துக்கிறேன். அடுத்தது இன்னொரு டாங் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டிசரி ராட் இருக்குது இல்லையா, அது எடுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஏன்னா வந்து சென்டரில் சிக்கன் இருக்கனால சுட சுட இருக்கும், நம்ம கை வச்சு எடுக்க முடியாது. அதனால் டாங் வச்சு எடுக்கிறது தான் இதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். இது கூட ஒரு யூசர் மேனுவல் வருது.
இது கூட இன்னொரு ரெசிபி புக் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த ரெசிபி புக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் உள்ள குக்கீஸ் ரெசிபீஸ் எல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். கேக் ரெசிபீஸும் ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லாவே வந்துச்சு. ஸோ அந்த ரெசிபி புக் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய ரெசிபீஸ் கொடுத்துருக்காங்க. பீஸா பண்ணுறதுலேருந்து கேக்ஸ் பண்ணுறது, குக்கீஸ் பண்ணுறது, நான்வெஜ் ஐட்டம்ஸு எல்லாமே வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஓடிஜியில் பார்த்திங்கன்னா எல்லா சைடும் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, வென்டிலேஷனுக்காக நல்லா ஹோல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஓடிஜி வந்து நல்லாவே சூடாகும். சுற்றி பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டு வந்து நமக்கு வெளியில் அடிக்கும். ஸோ அதனால் வந்து அந்த ஓடிஜி பக்கத்தில் பார்த்திங்கன்னா உருகிற மாதிரி பொருள் எதுவும் வைக்காதீங்க. அதாவது கண்ணாடி கிளாஸஸ்ஸு இல்லை வேறு ஏதாச்சும் மிக்ஸி வச்சுருந்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் சைடு இருக்குது பார்த்திங்களா, அது வந்துட்டு ஹீட்டுக்கு படுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. ஸோ ஓடிஜியை வந்து யூஸ் பண்ணும்போது மட்டுமாவது பக்கத்தில் வந்துட்டு இப்போ எந்த பொருட்களும் இல்லாமல் தள்ளி வச்சுருங்க. மேலே ஓடிஜி மேலெலாம் நீங்கள் ஏதாச்சும் பொருள் வச்சுருந்தீங்கன்னா கூட அதை எல்லாத்தையும் வந்துட்டு எடுத்துருங்க. அப்போ தான் வந்துட்டு ஹீட்டெல்லாம் நல்லா வெளியில் போய் ஓடிஜி வந்து நல்லா கூல் ஆகும். இப்போ வந்து நான் சொன்ன க்ரம் ட்ரே வைக்கிறேன். கீழே ஒரு ராட் இருக்கும், மேலே ஒரு ராட் இருக்கும். கீழே உள்ள ராடுக்கு கீழே தான் க்ரம் ட்ரே வைக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு சிக்கன்லாம் ரோஸ்ட் பண்ணோம்னா அதில் உள்ள மசாலா எண்ணெய்லாம் கீழே கொட்டும் இல்லையா, அப்போ வந்து ஓவன் வந்துட்டு பாழாகாமல் இருக்கிறதுக்காக அது கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த ட்ரேவை மட்டும் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா 3 லேயர் இருக்குது. லோவர் லேயர், மிடில் லேயர், அப்பர் லேயர் 3 இருக்குது. நம்ம குக்கீஸு கேக்கு எது பண்ணுறதா இருந்தாலும் மிடில் லேயரில் தான் பண்ணணும். நான் வச்சு காமிக்கிறதுக்காக கீழே வந்துட்டு ஒயர் ரேக்கும் மேலே வந்துட்டு ட்ரேவும் வச்சு காமிச்சேன். ஆனால் வந்துட்டு மிடில் ரேக்கில் தான் நம்ம எல்லாமே செய்யணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டிசரி வைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அந்த ஃபுல் சிக்கன் ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, அதுக்காக 2 ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 3 பட்டன்ஸ் தான் இருக்கும். ஃபங்க்ஷன் பட்டன், லைட் பட்டன், ஸ்டாப் பட்டன். அதுக்கப்புறம் டைமர் செட் பண்ணுறதுக்கு ஒரு நாபு, டெம்பரேச்சர் செட் பண்ணுறதுக்கு ஒரு நாபு இருக்குது. ஸோ அவ்வளோதான். இது வந்துட்டு ரொம்ப வந்து ஈஸியாக வந்துட்டு நம்ம ஆப்ரேட் பண்ணிடலாம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஓடிஜி யூஸ் பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த ஓடிஜி வந்து பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா இதில் நிறைய வந்துட்டு ப்ரீசெட் மெனூஸ் இருக்குது. அதாவது இந்தியன் குக்கிங்காக ஸ்பெஷலைஸ்டாக வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்துட்டு பேக் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ டெம்பரேச்சர் செட் பண்ணோம், எவ்வளோ டைம் செட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது இல்லையா. எக்ஸ்பீரியன்ஸ்டு ஓடிஜி நிறையா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ அதேமாதிரி நம்ம குக்கீஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ டெம்பரேச்சர் வைக்கணும், எவ்வளோ நிமிஷம் வைக்கணும், அந்த மாதிரி தெரியாது இல்லையா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு செட் ஆகிடும். நான் பின்னாடி காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நான் பண்ண குக்கீஸு ரெசிபீஸ் வந்து நான் வந்து டீட்டெயில்டாக ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கிறேன். மேலே வந்து ஐகானில் லிங்க் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நான் மெயினாக இந்த ஓடிஜி வாங்கினது குக்கீஸ் பண்ணுறதுக்காக தான். எனக்கு பர்ஃபெக்டான குக்கீஸ் கிடச்சிது. என்னோடய குழந்தைங்களுக்கு நான் வெளியில் வந்துட்டு பிஸ்கட் குக்கீஸ்லாம் வாங்கி கொடுக்கறது கிடையாது, நானே தான் வந்து பண்ணி கொடுக்குறேன். குக்கரில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஓடிஜியில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நான் மெயினாக வந்து குக்கீஸ், ப்ரௌனீஸ், கேக்லாம் பண்ணுறதுக்காக தான் நான் வாங்கினேன். குக்கீஸ் வந்து பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கேக்கும் பர்ஃபெக்டாக கிடைக்கும். ப்ரௌனீஸும் வந்துட்டு நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு ஃபுல் சிக்கன் வந்துட்டு நான் வந்து ரோஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லா வந்துட்டு ரோஸ்ட் ஆகிருந்துச்சு, நல்லா வெந்திருந்துச்சு. ஆனால் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னால் இப்போ இந்த கால் தெரியுது பார்த்திங்களா, உள் பக்கம் இருக்குது இல்லையா, வெளி பக்கம்லாம் நல்லா இருந்துச்சு, உள் பக்கம் அந்த மசாலா வந்து வேகாமல் அப்படியே பச்சையாகவே இருந்தது. ஆனால் சிக்கன் வெந்துருச்சு, ஆனால் மசாலா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மசாலாவே பச்சையாகவே இருந்துச்சு. நானும் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு பார்க்கலாம், எவ்வளோ நேரம் விட்டாலும் மேலே உள்ள போர்ஷன் வந்து லைட்டாக கருகிடுது. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா வந்து கொஞ்சம் பச்சையாகவே இருந்துச்சு. நாங்கள் வந்து அதிகமாக வந்துட்டு சிக்கன்லாம் வந்து சாப்பிட மாட்டோம், எப்போயாச்சும் தான் சாப்பிடுவோம். நீங்கள் வந்துட்டு நான்வெஜ் குக் பண்ணுறதுக்காக இந்த ஓடிஜி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டு சாய்ஸ் கிடையாது. குக்கீஸ், கேக்ஸ், ப்ரௌனீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் ஓடிஜி தேடுறீங்க அப்படின்னா இது வந்து பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். நான்வெஜ்ஜும் வருது, ஆனால் 100% வந்துட்டு எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஸோ அதனால் வந்து நீங்கள் நான்வெஜ் தான் அதிகம் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த ஓடிஜி வந்துட்டு பெஸ்ட் சாய்ஸ் இல்லைன்றது என்னுடைய சஜஷனு.
அடுத்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நான் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். இதுதான் நான் சொன்ன அந்த 10 ப்ரீசெட் ஃபங்க்ஷன்ஸு. ஸோ நம்ம என்ன ஃபங்க்ஷன் வேணும்னு சூஸ் பண்ணோமா ஆட்டோமேட்டிக்காக சைடில் வந்து பார்த்திங்கன்னா டைமரும் டெம்பரேச்சரும் செட் ஆகிடும். நம்ம வேணும்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணுங்கிறதுக்காக ப்ரீ ஹீட்டுன்ற ஆப்ஷனுக்கு நான் கொண்டு வரேன். ஆட்டோமேட்டிக்காக 180 டிகிரி செல்சியஸ் 10 மினிட்ஸ் காமிக்கும். ஸோ இந்த டைமுக்கு வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன்லாம் ரோஸ்ட் பண்ணோம்னா அது 200 நம்ம மாற்றணும். கொஞ்சம் அதெல்லாம் நம்ம சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட்டாக சேஞ்சஸ் தேவையில்லை. இதில் பார்த்திங்கன்னா சேம்பர் லைட் இருக்குது. அந்த பட்டனை ஆன் பண்ணோம்னா லைட் வரும், ஆஃப் பண்ணோம்னா லைட் வராது. இப்போ வந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்து குக்காக இருக்குதுன்னு பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ப்ரௌனி பண்ணுறதுக்காக மிடில் லேயர் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நான் வந்துட்டு ட்ரேயில் வந்து ஊற்றி நான் வைக்கிறேன். டீஃபால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இதில் பேக் மோடு தான். பேக் மோடு பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துட்டு 180 டிகிரி செல்சியஸில் 30 மினிட்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். பர்ஃபெக்டாக அந்த டைமில் வந்துட்டு நமக்கு வந்து கேக் வந்து குக் ஆகிடும். அதாவது 1/2 kg கேக்னா 1 kg கேக் வச்சோம் அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து 10-15 மினிட்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு டெஸ்டிங் பர்பஸ்க்காக கீழேயும் வந்துட்டு ஒரு ரேக் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு கப் கேக்கில் வந்து நான் ஊற்றி வச்சுருந்தேன். கப் கேக் வந்து பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். எனக்கு வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஃபுல் கேக் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ கீழே உள்ள இடத்த வந்து வேஸ்ட் பண்ணாமல் மல்டி டாஸ்கிங் சைமல்டேனியஸாக நம்ம குக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து கப் கேக்கும் மேலே வந்துட்டு ப்ரௌனியும் நான் வச்சப்போ எனக்கு வந்து குக்காகி வந்துச்சு. ஸோ என்னோடய ஹானஸ்ட் ரிவ்யூ பார்த்திங்கன்னா கேக், ப்ரௌனிஸ், குக்கீஸ்லாம் பண்ணுறதுக்கு இது வந்துட்டு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஓடிஜி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். மற்றபடி நான்வெஜ் யூஸ் பண்ணுறீங்க இல்லை நீங்கள் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டு பேக்கர் அப்படிங்கும்போது இது வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ப்ரீசெட் ஃபங்க்ஷன்ஸ் தான் கொஞ்சம் நம்ம சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.